சண்டே வந்தாலே கொஞ்சம் ஜாலியா இருக்கும். ஆனா மண்டே வந்துட்டா மறுபடியும் ஆஸ் யூசுவல். டெய்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன லஞ்ச் ரெடி பண்றது அப்படின்றதே பெரிய ஒரு யோசனையா இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு வெஜிடபிள் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். ஆனா புதினாவ வந்து அரைச்சு போட்டு பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி இந்த மாரி வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். புதினா அரைச்சு போட்டு ஒரு வெஜ் பிரியாணி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கும் அந்த பிரியாணி அதனால நான் டீட்டெயில்டா ஷேர் பண்ணல. ஒண்ணுமே இல்லங்க. நார்மலா நம்ம வெஜ் பிரியாணி, வெஜிடபிள் எல்லாம் போட்டு பிரியாணி பண்ற மாரி தான். இன்னைக்கு வந்து பச்சை பட்டாணி, அப்புறம் காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு வெஜ் பிரியாணி பண்ணியிருந்தேன். புதினாவ மட்டும் அப்படியே போடாம அரைச்சு போட்டுட்டேன். யம்மியா சூப்பரா இருக்கும். புதினாவோட ஃப்ளேவரும் நமக்கு நல்லா கிடைக்கும். நம்ம அரைச்சு போடாம அப்படியே போட்டாலும் குட்டீஸ்லாம் எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாரி அரைச்சு போடும்போது சூப்பரா இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்க.